அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது அடிக்கடி தும்மல் வருவது. இந்த மாதிரி அடிக்கடி தும்மல் வருவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது, அதுக்கு நம்ம என்னென்ன மருந்தை நம்ம சாப்பிட்லாம், அதாவது சாதாரண முறையில் என்ன செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான். தூதுவாழை இலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த தூதுவாழை இலை நல்லா ஒரு 5 கிராம் அளவு அந்த இலையை பச்சை இலையை உருவி எடுத்து சேவ் பண்ணிக்கணும். அதுபோக ஒரு 5 கிராம் அளவு மிளகை நல்லா வறுத்து, இல்லைன்னா சும்மா சாதாரணமாக கூட நல்லா பவுடராக்கி வச்சுக்கணும். அதை ஒரு 150 பாலில் கலந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஓவராக சூடு பண்ணி அதை வடிகட்டி தினமும் காலையில் வெறும் வயிற்றில், அதாவது ஒரு 150 ml சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு அந்த தும்மல் மூலமாக வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போவோம். அந்த தும்மலும் கண்டினியூவாக மொத்தமும் குணமாகி போகும். அந்த அடிக்கடி தும்மல் வர்றதும் வராது, அந்த நாசி உடையதும் உடையாது. இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.